வெல்கம் கைஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் கார்டியாக் மர்மர் இந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ மர்மர் அப்படின்னால ஏதோ ஒரு சவுண்டு வருது அப்படின்னு அர்த்தம், ஓகேவா. ஸோ கார்டியாக் மர்மர் அப்படின்னால ஹார்ட்டில் இருந்து அப்நார்மலாக அல்லது அன்யூஸ்வலாக, ஓகேவா, எப்பயும் வரக்கூடிய 4 சவுண்டை தவிர வேறு ஏதாவது சவுண்டு வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம கார்டியாக் மர்மர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த கார்டியாக் மர்மரை வந்து நம்ம கார்டியாக் ப்ரூயிட் அப்படின்னு சொல்லலாம், ஓகேவா. ஸோ ரெண்டுக்குமே சேம் மீனிங் தான், கார்டியாக் ப்ரூயிட், கார்டியாக் மர்மர். ஸோ நார்மலாக வரக்கூடிய லப் டப், ஓகேவா, ஸ்டெத்தஸ்கோப்பில் கேட்கக்கூடிய 2 சவுண்டு லப் டப், அது 2 தவிர ஸ்டெத்தஸ்கோப்பில் வேறு ஏதாவது சவுண்டு வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம மர்மர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஸ்டெத்தஸ்கோப்பில் பார்த்தோம்னா நமக்கு செஸ்ட் பீஸ் அப்படின்னு இருக்கும், ஓகேவா. நம்ம செஸ்ட்டில் வைக்கிறதுக்கு செஸ்ட் பீஸ். ஸ்டெத்தஸ்கோப்போட செஸ்ட் பீஸை நம்ம ப்ளேஸ் பண்ணுற ஏரியாவை என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஆஸ்கல்டேட்ரி ஏரியா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதான் நம்மளோட ரிப்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா செகண்ட் இன்டர்காஸ்டல் ஸ்பேஸில் ரைட் சைடு வந்து ஒரே ஒரு ஏரியா தான் இருக்குது, ஓகேவா. செகண்ட் இன்டர்காஸ்டல் ஸ்பேஸில் அயோட்டிக் ஏரியா. அதே மாதிரி ரைட் இந்த சைடாக லெஃப்ட்டில் நமக்கு பல்மோனரி ஏரியா, ஓகேவா. அதே செகண்ட் இன்டர்காஸ்டல் ஸ்பேஸில் அடுத்ததாக 5th இன்டர்காஸ்டல் ஸ்பேஸ். இங்கே வந்து பார்த்தோன்னா ட்ரைகஸ்பீட் ஏரியா அண்டு மிட்ரல் ஏரியா, ஓகேவா, இவங்களாம் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம செஸ்ட் பீஸை வச்சு ஹார்ட் சவுண்டை வந்து கேட்போம். ஸோ இந்த சவுண்டு எதனால் ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னா வால்வ் வந்து க்ளோஸ் ஆகிறனால, ஓகேவா. ஸோ அந்த வால்வில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா தான் நமக்கு மர்மர் வந்து வரும், ஓகேவா. இந்த மர்மர் வந்து ஸ்டெத்தஸ்கோப்பில் மட்டும்தான் கேட்க முடியும் அப்படின்னு இல்லை. ஒரு சில கிரிட்டிக்கலான கண்டிஷன்ஸில் பார்த்தோன்னா நமக்கு நார்மலாக அவங்க டிஸ்டன்ஸில் இருந்தால் கூட நம்மளால் ஹியர் பண்ண முடியும், ஓகேவா. ஸோ எய்ட் இல்லாமல் நம்மளால் ஹியர் பண்ண முடியும், அதுவும் ஒன் டைப் ஆஃப் மர்மர். ஓகே, இப்போ இந்த கார்டியாக் மர்மர் வர்றதுக்கு என்னென்ன ரீசன்ஸ், அதோட காசஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நம்ம பிளட்டு ஃப்ளோ ஆகுது இல்லையா, அதை என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஸ்ட்ரீம் லைன் அப்படின்னு சொல்லுவோம், ஓகேவா. இது எப்போவுமே ஹார்ட்டில் இருந்து பிளட் வெசல்ஸுக்கு தான் நம்ம பிளட்டு வந்து போயிட்டுருக்கு, ஓகேவா. இது வந்து நார்மல் கண்டிஷனை ஸ்ட்ரீம் லைன் அப்படின்னு சொல்லுவோம், ஓகேவா. அதுவே இந்த பிளட் ஃப்ளோவில் ஏதாவது அப்நார்மாலிட்டிஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம டர்புலண்ட் அப்படின்னு சொல்லுவோம், ஓகேவா. ஸோ டர்புலண்ட் இருக்கக்கூடிய பிளட் ஃப்ளோ தான் நமக்கு மர்மர் க்ரியேட் ஆகும். இந்த டர்புலண்ட் ஏன் வருது அப்படின்னா அவங்க வால்வில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது, வால்வுலர் டிசீஸில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ மெயின் ரீசன் பார்த்தோம் அப்படின்னா வால்வுலர் டிசீஸ், ஓகேவா, டிசீஸாக இருக்கலாம் அல்லது டிஃபெக்டாக இருக்கலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா நமக்கு ஏட்ரியம், வென்ட்ரிகல் அவங்களாம் பிரிக்கிறாங்க இல்லையா, அதுக்கு பிரிக்கிறவங்க தான் செப்டம். ஸோ அந்த செப்டமில் ஏதாவது டெஃபெக்ட் இருந்தாலும் நமக்கு மர்மர் க்ரியேட் ஆகலாம், ஓகேவா. இந்த வால்வுலர் டிசீஸை வந்து நம்ம 2 வகையாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து ஸ்டெனோசிஸ், இன்னொன்று இன்காம்பிட்டன்ஸ். ஸோ இதை வந்து சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கலாம். இன்காம்பிட்டன்ஸ் அப்படின்னா ஓப்பன் ஆகிறதுல இன்கம்ப்ளீட்டாக இருக்குது, ஓகேவா. வால்வ் இருக்குது, ரைட் ஏட்ரியம்லேருந்து ரைட் வென்ட்ரிகலுக்கு இடையில் ஏட்ரியோ வென்ட்ரிகுலர் வால்வ் இருக்குது, ஓகேவா. ஸோ பிளட்டு பூரானதுக்கப்புறம் அது க்ளோஸ் ஆகணும், ஓகேவா. அது க்ளோஸ் ஆகாமல் ஓப்பன்லேயே இருக்குது அப்படின்னா அதை இன்காம்பிட்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஓகேவா. அப்போ க்ளோஸ் ஆகணும் அப்படின்னா வால்வ் வந்து சுத்தமாக க்ளோஸ் ஆகிடணும். ஸோ இன்கம்ப்ளீட் க்ளோஸிங்கை தான் நம்ம இன்காம்பிட்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஸ்டெனோசிஸ் அப்படின்னா இன்கம்ப்ளீட்டாக ஓப்பன் ஆகுறது, ஓகேவா. பிளட்டு வந்து ஃபுல் ஸ்பீடில் வந்துட்டுருக்கப்ப வால்வ் வந்து இவ்வளோ தான் ஓப்பன் ஆகும். இப்போ பிளட்டு வந்து ஒரு சின்ன பேட்ச் வேலை தானே போடணும். ஸோ அது வந்து மர்மரை க்ரியேட் பண்ணும், ஓகேவா. இது ரெண்டுலேயுமே என்ன நடக்கும் அப்படின்னா ஸ்ட்ரீம் லைன், அது ஸ்ட்ரீம் லைன் என்ன சொன்னோம், நார்மலாக நடக்கக்கூடிய பிளட் ஃப்ளோ. ஸோ இது ரெண்டுலேயுமே ஸ்ட்ரீம் லைன் இருக்காது, அப்போ என்ன ஆகும், டர்புலன்ஸ் ஆகும். ஸோ க்ளோஸ் ஆகிறதுல ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா வந்த பிளட்டு மறுபடியும் பழைய வால்வுக்கே போகும், ஓகேவா. ஸோ வால்வை தாண்டி பழைய சேம்பர், ஓகேவா. இப்போ ஏட்ரியம்லேருந்து வென்ட்ரிகலுக்கு வந்துருக்கு அப்படின்னா வால்வு ஃபுல்லாக க்ளோஸ் ஆகலை அப்படின்னா என்ன ஆகும், மறுபடியும் ஏட்ரியம்கே போகும். அதை நம்ம ரீகர்ஜிடேஷன் அப்படின்னு சொல்லுவோம், ரீகர்ஜிடேஷன். ஸோ இந்த மாதிரி ரீசன்ஸ்னால தான் நமக்கு மர்மர் வந்து க்ரியேட் ஆகுது. ஸோ இப்போ மர்மரோட கிளாஸிஃபிகேஷன் பார்த்தோம் அப்படின்னா இதை வந்து 3 வகையில் சொல்லலாம். ஒன்று வந்து பார்த்தோம்னா சிஸ்டோலிக், நம்ம கான்ட்ராக்ட் ஆகும்போது வரக்கூடிய மர்மர். டயாஸ்டோலிக் மர்மர், அடுத்ததாக கண்டினியூஸ் மர்மர். ஸோ நம்ம ஹார்ட் வந்து கண்ட்ராக்ட் ஆகிட்டு இருக்கும்போது சிஸ்டோல் ப்ராசஸில் இருக்கும்போது நமக்கு மர்மர் க்ரியேட் ஆகுது அப்படின்னா அதை வந்து சிஸ்டோலிக் மர்மர் அப்படின்னு சொல்லுவோம். அதேமாதிரி டயாஸ்டோலில் இருக்கும்போது மர்மர் க்ரியேட் ஆகுதுன்னா டயாஸ்டோலிக் மர்மர் அப்படின்னு சொல்லுவோம். அதுவே எந்த டயாஸ்டோல் ஆனாலும் சரி சிஸ்டோல் ஆனாலும் சரி கண்டினியூவாக ஹேர் ஆகிட்டே இருக்குது அந்த மர்மர் அப்படின்னா அதை கண்டினியூஸ் மர்மர் அப்படின்னு சொல்லுவோம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா சிஸ்டோலிக். ஏன் இது வரும் அப்படின்றத பார்க்க, நம்ம ஹார்ட் வந்து சிஸ்டோல் நடக்கும்போது ஏட்ரியோ வென்ட்ரிகுலர் வால்வு என்ன ஆகணும் அப்படின்னா க்ளோஸில் இருக்கணும், ஓகேவா. அதுவே செமிலூனார் வால்வு என்ன பண்ணணும், ஓப்பனில் இருக்கணும். டூரிங் சிஸ்டோல் அப்போ இது க்ளோஸில் இருக்கணும், இது ஓப்பனில் இருக்கணும். ஸோ இந்த ரெண்டுலேயும் இதான் ப்ராப்ளம். ஏவி வால்வு வந்து க்ளோஸ் ஆகலை, செமிலூனார் வால்வு ஓப்பன் ஆகலை. க்ளோஸ் ஆகலை அப்படின்னா இதை என்ன சொன்னோம், இன்காம்பிட்டன்ஸ் அப்படின்னு சொன்னோமா. ஸோ இன்காம்பிட்டன்ஸ் ஆஃப் ஏவி வால்வ் வந்துச்சு அப்படின்னா நமக்கு சிஸ்டோலிக் மர்மர் வரும். அதே மாதிரி ஸ்டெனோசிஸ், அது வந்து ஃபுல்லாக ஓப்பன் ஆகாமல் நேரோவாக ஓப்பன் ஆச்சு அப்படின்னா அதை நம்ம ஸ்டெனோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஸ்டெனோசிஸ் ஆஃப் செமிலூனார் வால்வ் வந்து நமக்கு சிஸ்டோலிக் மர்மர் க்ரியேட் பண்ணும். அப்போ டயாஸ்டோலிக் என்ன ஆகும், ஏவி வால்வ் டயாஸ்டோல் அப்போ ஓப்பனில் இருக்கணும், செமிலூனார் வால்வ் க்ளோஸில் இருக்கணும். ஸோ இது ரெண்டில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா நமக்கு டயாஸ்டோலிக் மர்மர் க்ரியேட் ஆகும். இப்போ ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆகலை அப்படின்னா அதுக்கு பேர் என்ன, ஸ்டெனோசிஸ். அப்போ நேரோவான பேத்வேவாக இருக்கும். அடுத்ததாக க்ளோஸ் ஆகலை அப்படின்னா அது இன்காம்பிட்டன்ஸ்.
ஸோ இது ரெண்டையும் வந்து ரிலேட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ க்ளோஸ் ஆகிறதுல ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நமக்கு என்ன சவுண்ட் வரும் அப்படின்னா ப்ளோயிங் சவுண்ட். ஓகேவா, க்ளோஸ் ஆன பின்னாடியும் நமக்கு ப்ளட்டு வந்து போர் ஆகிட்டுருக்கு. ஓகேவா, ஸோ அதனால் ப்ளோயிங் சவுண்ட் கேட்கும். அதே ஓப்பன் ஆகிட்டு நமக்கு ஓப்பன் ஆகிறதுல ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஹார்ஸாக சவுண்ட் வரும். ஏன் அப்படின்னா சின்ன பேத்தோட ப்ளட் வந்து பூராகணும் இல்லையா, ஸோ அதுக்காக ஹார்ஸாக ஒரு சவுண்டு கேட்கும். பட் நமக்கு ஏட்ரியோ வென்ட்ரிகுலர் வால்வ் ஓப்பன் ஆனாலும் நமக்கு ஹார்ஸாக சவுண்டு கேட்காது. ஓகேவா, அங்கே வந்து வீக் சவுண்டு தான் க்ரியேட் ஆகும். ஸோ நமக்கு செமிலுனார் வால்வ் ஓப்பன் ஆகிறதுல ப்ராப்ளம் இருக்கப்போ வரக்கூடிய சவுண்டை விட ஏவி வால்வ் ஓப்பன் ஆகிறப்ப வரக்கூடிய ப்ராப்ளம், அதாவது ஸ்டெனோசிஸ் ஆஃப் ஏவி வால்வில் வந்து கொஞ்சம் ட்ரில் வந்து கம்மியாக இருக்கும். ஓகேவா, இந்த அளவுக்கு ஹார்ஸாக இருக்காது. ஸோ இதில் செமிலுனார் வால்வ் ஓப்பன் ஆகிறப்ப வரக்கூடிய ஓப்பனில் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய சவுண்டு தான் நம்ம டிஸ்டன்ஸில் இருந்தால் கூட ஒரு சில டைம் வந்து த்ரில் அந்த சவுண்ட் வந்து கேட்கும். இப்போ அந்த சவுண்ட் என்ன சொல்கிறோம் அப்படின்னா த்ரில்ஸ் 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 அப்படின்னு கேட்கும். அதனால த்ரில்ஸ் சவுண்ட் அப்படின்றாங்க. ஸோ நமக்கு சிஸ்டோல் அப்போ என்னென்ன ப்ராசஸ் நடக்கணும் அப்படின்னா ப்ளட்டு வந்து கான்ட்ராக்டாக, அதாவது ஹார்ட் சேம்பர் கான்ட்ராக்ட் ஆகி ப்ளட் வந்து மூவ் ஆகணும். ஸோ மூவ் ஆகிறதுக்கு தடையாக இருக்கக்கூடியவங்க, ஓகேவா, செப்டல் டிஃபெக்ட்டு, அதே மாதிரி ப்ளட்டோட விஸ்காசிட்டி அதிகமாக இருக்கக்கூடியது. ஸோ அதே மாதிரி அயோட்டாவில் ஏதாவது ஒரு கான்ட்ராக்ஷன் இருக்குது அப்படின்னாலும் நமக்கு சிஸ்டோலிக் மர்மர் வந்து கிரியேட் ஆகும். ஸோ அயோட்டாவில் இருக்கக்கூடிய அந்த நேரோயிங் அந்த ப்ராப்ளம் வந்து கான்ஜெனிட்டல் ப்ராப்ளம். ஸோ அதை என்ன சொல்ல அப்படின்னா கோஆர்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அயோட்டாவில் இருக்கக்கூடிய ப்ளட் வெசல் நேரோயிங் ப்ராப்ளம். இந்த மாதிரி ரீசன்ஸ்னால நமக்கு சிஸ்டோலிக் மர்மர் வந்து கிரியேட் ஆகுது. ஓகேவா, அடுத்ததாக கண்டினியூஸ் மர்மர். கண்டினியூஸாக யாருக்கு மர்மர் வரும்? ஸோ அதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். பேட்டன் டக்டஸ் ஆட்ரியோசிஸ். ஸோ இந்த மாதிரி டிசீஸ், ஓகேவா, இந்த மாதிரி டிசீஸ்னால நமக்கு மர்மர் கிரியேட் ஆகும். இந்த கண்டினியூஸ் மர்மரை நம்ம வந்து மெஷினரி மர்மர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை பெஸ்ட்டாக எங்கே கேட்கலாம் அப்படின்னா நம்ம பல்மோனரி ஏரியாவில் பார்க்கலாம். ஓகேவா, இந்த போட்டு அயோட்டிக் ஏரியா, செகண்ட் இந்த காஸ்டல் ஸ்பேஸில் இந்த போட்டு பல்மோனரி ஏரியா. ஓகேவா, லெஃப்ட் சைடு இந்த பல்மோனரி ஏரியாவில் நம்ம இந்த சவுண்டு மெஷினரி சவுண்டை கேட்கலாம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஜெனட்டிக் டிஸார்டர். இது வந்து நம்ம பர்த் ஆகி 1 இயர் ஆனதுக்கப்புறம் இருந்து இந்த சவுண்ட் வந்து கேட்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த டிஸார்டரை பற்றி நம்ம இன்னும் டீட்டெயிலாக இன்னொரு கிளாஸில் வந்து பார்ப்போம். கைஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் கார்டியாக் மர்மர் அப்படின்னா என்ன, அதோட காசஸ் என்ன, அதில் எந்தெந்த மாதிரியான டைப்ஸ் இருக்குது, ஓகேவா, அதில் சிஸ்டோலிக் மர்மர்னா என்ன, டயஸ்டோலிக்னா என்ன, கண்டினியூஸாக என்னென்ன மர்மர்லாம் இருக்குது அப்படின்னு டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த பேட்டன் டக்டஸ் ஆட்ரியோசிஸ் அந்த கண்டிஷன் பற்றி டீட்டெயிலாக பேசுவோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். டாடா.